என்னோட மீனிங் ரொம்ப ஆப்டா இருக்கு மாதாஜி. கரெக்ட். அந்த 2 minutes கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மத்தது இதோட தமிழ் மீனிங் நான் கிளாஸ் எண்டுக்கு அப்புறமா படிக்கலாமா? ஓகே ஓகே. என்னோட மீனிங் ரொம்ப ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூரு சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 8 படிக்க போகிறோம். சாப்டர் 8 படிக்கலாம். ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதாகிருஷ்ணா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூரியவாதி பாஸ்சாத்திய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम अज्ञान तिमिरं ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. நேற்றுக்கு சாப்டர் 7ஓட ஒரு ரீகேப் கொடுக்குறேன். சின்னதாக 2 லைன்ல. பௌதீக மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் விசையும் உன்னத காரணமும் பரம சத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் பக்தியுடன் அவரிடம் சரணடைகிறார்கள். புண்ணியமற்ற ஆத்மாக்களோ தங்களது மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகிறார்கள் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் 8ஓடைய முன்னோட்டம் சொல்கிறேன். பகவான் கிருஷ்ணரை பக்தியுடன் வாழ்நாள் முழுவதும் எண்ணி, குறிப்பாக மரண நேரத்தில் எண்ணி, ஒருவன் பௌதிக உலகிற்கு அப்பால் உள்ள அவரது திவ்யமான இருப்பிடத்தை அடைய முடியும். பொதுவாக பக்தி யோகிகள் 5 விதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். 5 டைப் இருக்கு அவள்கிட்ட பக்தி யோகிகள். ஒன்று சாந்த பக்தர், அதாவது பக்தி தொண்டில் சாந்தமாக ஈடுபட்டுள்ளவர்கள். தாசிய பக்தர், பக்தி தொண்டில் சேவகனாக ஈடுபட்டுள்ளவர்கள். 3வது சக்கிய பக்தர், நண்பனாக ஈடுபட்டுள்ளவர்கள். 4வது வாத்சல்ய பக்தர், பெற்றோர்களாக ஈடுபட்டுள்ளவர். 5வது மாதுரிய பக்தர், பரம புருஷரின் காதலராக ஈடுபட்டுள்ளவர்கள். இந்த மாதிரி 5 டைப்பு பக்தி யோகிகள் பிரிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த வழிகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் முழு முதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையராது எப்போதும் ஈடுபட்டுள்ள தூய பக்தன் பரமபுருஷனை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாகிறது. மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண உணர்வு முறை மிகச்சிறந்த வரப்பிரசாதமாகும். ஓகேயா? சுய கடவுள் மற்றும் செயலின் தன்மை பற்றி அவரிடம் சொல்லும்படி அர்ஜுனன் கேட்கிறான். இந்த சாப்டர்ல சுய கடவுள் மற்றும் செயலின் தன்மையை பற்றி கேட்கிறான். கிருஷ்ணர்கிட்ட வற்புறுத்தலாம். வழிபாட்டையும் மரணத்தின் போது கடவுளுடன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் விளக்குமாறு கிருஷ்ணரிடம் கேட்கிறார். உண்மையான சுதந்திரம் மரணமில்லாதவர்களுடன் ஒன்றிணைதல் அல்லது கடவுள் என்று கிருஷ்ணர் என்று விளக்குகிறார். செயலை சுயத்தின் படைப்பு சக்தியாக அவர் வரையறுக்கிறார். அது முழு உலகத்தையும் உண்டாக்குகிறது. மனிதர்கள் இறக்கும் தருணத்தில் அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் நுழைய முடியும். ஆகையால் ஒருவர் இறக்கும் நேரத்தை ஒருபோதும் அறியாததால் எல்லா நேரங்களிலும் தியானம் செய்வது அவசியம். எப்போ யார் சாக போறோம்னு தெரியாது, அதனால அதை எப்போதுமே தியானம் செய்வது அவசியம். இந்த வழியில் கிருஷ்ணரை கடைசி மூச்சு எடுக்கும் போது நினைக்கும் ஒருவர் கடவுளோடு இருப்பார். இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் வழிகாட்டியை பற்றி தியானியுங்கள் என்று சொன்னார். கிருஷ்ணரை தொடர்ந்து தியானிப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. ஓகே,
இதுதான் இது முக்கியமா மறுபிரிவே கிடையாது. இறக்கும் தருவாயில் பகவானை நினைச்சுக்கணும். அதுதான் இந்த சாப்டருடைய சாராம்சம். இந்த சாப்டர் பேரு அக்ஷர பிரம்ம யோகம். அக்ஷர பிரம்ம யோகம், கிருஷ்ணரை அடைதல். ஸோ நேத்திக்கு படித்த சாப்டர்ல யார் பக்தராக முடியும், இல்லை கேள்வி ஞானம், அதை பற்றி 2 தினம் ஆரோகணம் அவரோகணம் படித்தோம். கிருஷ்ணரது சக்திகள் படித்தோம். கிருஷ்ணரை ஏற்கிறது நிராகரிக்கிறத பற்றி, யாரெல்லாம் ஏற்றுப்பா யாரெல்லாம் நிராகரிக்கிறது. தேவர்களின் வழிபாடு, தேவர்கள் இருந்தால் சூரியன் வழிபட்டால் சூரியன், சந்திரன் வழிபட்டால் சந்திரலோகத்துக்குலாம் படித்தோம். அந்த மாதிரி அப்புறம் தேவர்களை வழிபட்டால் எந்தெந்த இடத்துக்கு தேவலோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு படித்தோம். ஆனால் அதில் இருந்தெல்லாம் மறுபிரிவு உண்டு. ஆனால் கிருஷ்ணரை நினைச்சிருந்தாக்க நேராக டைரக்டாக கோலோக பிருந்தாவன், அதுக்கப்புறமா நமக்கு மறுபிரிவு கிடையாதுன்னு படிச்சிருந்தோம். யார் பக்தராக முடியும், முன்னாடி பின்ன பாவ புண்ணியங்கள் அதனோட உறுதியோட பக்தி தொண்டு பண்ணாக்க அவள்லாம் பக்தரா. எல்லைக்குட்பட்டது மாதிரி தற்காலிகமான தேவர்களின் கிரகத்துக்கு செல்வார்கள். யாரே தேவர்களை வழிபடுறாங்க அப்படிங்கிறத ஏற்றிக்கு படிச்சிருந்தோம். இன்னைக்கு என்னக்க படிக்க போகிறோம், இந்த 8வது சாப்டர்ல அர்ஜுனன் 8 கேள்வி கேட்குறோம். அந்த 8 கேள்வி என்ன, பாயிண்ட் 1லேருந்து பாயிண்ட் 4 வரைக்கும் வந்துடும். அது இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைச்சுக்கணும். யோகா மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவு கொள்வது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், பொருள் உலகம் மற்றும் ஆன்மீகம் உலகம், கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, இதெல்லாம் இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இப்போ அர்ஜுனன் கேட்ட 8 கேள்விகள் என்னென்ன. பிரம்மம், பிரம்மம்னா என்ன, ஆத்மா, ஆத்மாவை பற்றி அதுக்கு ஆன்சர் என்ன சொல்றார் அவர், ஜீவன் அழியாத வாழ்க்கை. அத்தியாத்மா அப்படின்னா உடலின் கட்டுப்பாட்டாளர். ஜீவன் ஜீவனின் இயல்பு சுய. கர்மா வேலை முடிவு செயல்பாடுகள். பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். ஆதிபூதா பொருளை கையாளுதல், பொருள் இயற்கை. ஆதி தெய்வா இதில் அனைத்தும் தேவி தேவதாக்கள் எல்லாம் அடங்கும். அதி யஜ்ஞா யாகத்தை அனுபவிப்பர் பரமாத்மா. ஆதி ஆஜினா எங்கே வசிக்கிறார், ஆதி ஆஜினா எங்கே வசிக்கிறார், அனைவரும் இதயத்திலும் வசிக்கிறார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வது, வாழ்நாள் முழுவதும் பயிற்சி நினைவு, அவரை ஞாபகம் வாழ்நாள் முழுசும் பயிற்சி பண்ணினாலே போதும். கடைசி நேரத்தில் நம்ம எப்படி இருப்போம்னு தெரியாது. நம்மளால அவரை உட்காந்து ஹரே கிருஷ்ணான்னு சொல்ல முடியுமா, நம்மள அந்த மாதிரி நார்மலாக இருக்க முடியுமா, நம்ம கோமா ஸ்டேஜில் இருக்கோமோ, நமக்கு என்னென்ன ட்ரிப்ஸ் ஏற்றுருக்கா, வாயில் ஏதாவது போட்டு இப்படி அந்த ஃபுட்டு போடுறதுக்கு பைப்பில் எல்லாம் போட்டு என்னென்னலாம் பண்ணி வைக்கிறோம் தெரியாது நமக்கு. நம்ம எப்படி இறக்க போகிறோம்னு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம கிருஷ்ணரை நினைவு கூறுவது, அவரே டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கணும் நம்ம. ஓகே, அர்ஜுனன் விரும்பினான், எம்பெருமானே உத்தம புருஷரே, பிரம்மம் என்பது என்ன, அத்தியாத்மமும் என்பது என்ன, பல நோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யார், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படிங்கிறான். எல்லாத்தையும் எனக்கு டீட்டெயில்டாக சொல்லு அப்படிங்கிற. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். எல்லாம் கொஸ்டின் மேல கொஸ்டின் தான் அவர் கேட்போம், எவ்வாறு அறிய முடியும். யாகங்களின் இறைவன் என்பது இந்திரன் விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். பிரம்மா சிவன் உட்பட முக்கிய தேவர்கள், அதாவது தலைவர் விஷ்ணு, நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவன் இந்திரன் விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடப்படுகிறார்கள். மதுசூதன் அப்படின்னு வார்த்தைகள் வருது இல்லையா, இந்த ஸ்லோகத்துல வரும். மதுசூதன்கிறது மது என்னும் அரக்கனை அழித்ததால் அவருக்கு மதுசூதன் என்று பேரு. தியான காலே அப்படின்னாக்க வாழ்வில் நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். நம்ம செய்கிற நல்லதா இருக்கட்டும், கெட்ட காரியங்களா இருக்கட்டும், நல்ல காரியங்கள், நம்ம எவ்வளோக்கு நல்ல காரியங்கள்லாம் பண்றோமோ, மற்றவாளுக்கு தீங்கு நினைக்காம என்னென்னலாம் நம்ம மற்றவாளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோமோ அதெல்லாம் கவுண்ட் பண்ணப்படும். கெட்ட காரியங்கள் பண்ற ஒவ்வொன்றும் நம்ம பண்ற கர்மாக்கள் அத்தனையும் கணிக்கப்பட்டு கடைசி காலத்துல நமக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். ஓகே, அதனால அதை நம்ம இப்போ அது இன்னிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ தெரிஞ்சு போயிடுச்சு,
ஓஹோ, லாஸ்ட் மினிட்ல நம்ம பண்ற பாவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு அடுத்த பிறவி, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா அந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது நம்ம நனவு வச்சுட்டு எல்லாத்தையுமே நிறைய டொனேஷன்ஸ் கொடுத்துட்டு சேரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணி, அதாவது டிசேபிள்டா இருக்கா இல்லையா, அவளுக்கு நம்மளால உதவியை பண்ணிட்டு என்னென்ன நம்மளால மேக்சிமம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம லைஃப்பை நம்ம செலவழி. நமக்கு வர சம்பளம், நமக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னாக்க ஒரு 500 ரூபாய் பகவானுக்கு அப்படி செலவழிக்கணும் வருஷத்துல. அட்லீஸ்ட் எவ்ரிடே எவ்ரி மந்த் செலவழிக்காட்டாலும் அட்லீஸ்ட் வருஷத்துல ஒரு 1000 ரூபாய் பகவானோட பேருக்கு செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணி, இதெல்லாம் நமக்கு நம்ம அவர் கேட்டுக்க புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்துல நம்ம அக்கௌண்ட்ஸ்ல இதெல்லாம் நல்ல காரியங்கள் பண்ணிட்டு வரா, இதெல்லாம் கெட்ட காரியங்கள் பண்றான்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. எழுதினா அதெல்லாம் நோட் புக்கா வச்சு எழுதிட்டு போறாரு. அவருக்கு தான் எல்லாரை பற்றியுமே நல்லாவே தெரியுமே. அதனால அதை நம்ம ஜாக்கிரதையா இப்பவே நம்ம கடமையை செய்கிறச்சே ஒழுங்கா செஞ்சுட்டு நல்லபடியா இருக்கணும். ஓகே. இது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் என்பது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். அதன் சுபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா பலநோக்கு, கர்மானா பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பிரம்மா நித்தியமாக இருப்பதும் அழிவற்றதுமாகும். இதன் தன்மை ஒருபோதும் மாறுவது இல்லை. ஆனால் பிரம்மனுக்கு மேல் பரபிரம்மன் உள்ளார். பிரம்மன் ஜீவாத்மாவை குறிக்கும். பிரம்மன் ஜீவாத்மாவை குறிக்கும். பரபிரம்மன் பரமபுருஷ பகவானை குறிக்கும். உயிர் வாழி ஜட உணர்வில் இருக்கும் போது பல்வேறு உடல்களை எடுத்தாக வேண்டும். இதுவே கர்மா, உணர்வின் உந்துதலால் படைக்கப்படுபவை. ஓகே. இதை உங்களுக்கு அந்த இதை பிரம்மாங்கிறதுக்கு உங்களுக்கு அந்த இதை சொல்லிட்டு பிரயாண காலே அப்படின்னு அந்த 8.2 ஸ்லோகத்துல வரும். அந்த ஸ்லோகத்துல அந்த மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் வாழ்நாளில் நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். எப்போதும் கிருஷ்ணர் உணர்வில் ஈடுபட்டுள்ளவர்களை பற்றி அறிந்து கொள்ள அர்ஜுனன் பேராவல் கொண்டான். இறுதி நேரத்தில் அவர்களது நிலை எப்படி இருக்கும்? மரண நேரத்தில் உடலில் எல்லா இயக்கங்களும் தடைப்படுவதோடு மனமும் தனது பக்குவ நிலையை இழந்து விடுகிறது. இவ்வாறு உடலின் சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவன் முழு முதற் கடவுளை நினைவிற்கொள்ள இயலாமல் போகும். பெரும் பக்தரான மன்னர் குலசேகரர் வேண்டுகிறார், எம்பெருமானே, தற்போது நான் ஆரோக்கியமாக உள்ளேன். நான் உடனடியாக இறப்பது சிறந்ததாகும். ஏனெனில் அன்னம் போன்ற எனது மனம் உமது பாத தாமரைகளின் தண்டில் நுழைவதில் மகிழ்ச்சி அடையும். நீரில் வாழும் அன்னப்பறவை தாமரை மலைகளை குத்துவதில் இன்பம் புரிகிறது. அதுபோல அதன் விளையாட்டான விருப்பம் தாமரையினுள் நுழைவதாகும். மன்னர் குலசேகரர் இறைவனிடம் கூறுகிறார், தற்போது எனது மனம் சஞ்சலமின்றி உள்ளது. மேலும் நான் ஆரோக்கியமாக உள்ளேன். தங்களது தாமரை திருவிடிகளை எண்ணிப்படி உடனடியாக மரணமடைந்தால் நான் தங்களுக்கு செய்த பக்தி தொண்டு பக்குவமடையும் என்பதை உறுதியாக நம்புகிறேன். ஆனால் இயற்கையான மரணத்திற்கான நான் காத்திருந்தால் பின்னர் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் அச்சமயத்தில் உடலில் இயக்கங்கள் தடைப்பட்டுவிடும், எனது தொண்டை அடைப்பட்டுவிடும். உமது திருநாமங்களை உச்சரிக்க இயலுமா என்று தெரியவில்லை. நான் உடனடியாக இறப்பதே சாலச் சிறந்தது. அத்தகு நேரத்தில் எவ்வாறு ஒருவன் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவிழியில் நிலைநிறுத்த முடியும் என்பதே அர்ஜுனனின் வேணாவாகும். இதுல இந்த இதுக்கு நான் படிச்சு கொடுத்தேன்னா உங்களுக்கு குலசேகரர் அப்படி சொல்றார். அன்னப்பறவை என்ன பண்ணுமா, தாமரை பூ இருக்குல்ல, அந்த தண்டுல போய் குத்தின்னு பண்ணுமா. அதுக்குள்ள எங்கேயாவது அது போக முடியுமா? அது குத்துறதுல அது ஒரு இன்பம், அதுக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குமா. அந்த மாதிரி நான் உன்னுடைய தாமரை திருவடிகளை அடையணும் பகவானே. நான் நிறைய உன்னை பத்தி தான் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் உன் தாமரை திருவடிகளே பண்ணணும் அப்படின்னு அவர் வேண்டிக்கிறார். நான் நல்லா இருக்கச்சே என்னை அழைச்சின்னு போயேன். நான் உன்னை நினைச்சுட்டே இருக்கும்போது போயேன். எனக்கு முடியாத எல்லா சிஸ்டமும், என்னோட ஆர்கன்ஸ் அத்தனையும் என்னோட இதாக போய் தொண்டையும் பேச முடியாத போச்சு. நான் கிருஷ்ணான்னு சொல்ல முடியாத போச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதனால இப்ப நல்லபடியா அழைச்சின்னு போயேன் அப்படி. அதுக்கு அர்ஜுனன் கேட்குறான், இந்த மாதிரி எல்லாரும் நீ சொல்றச்சு கடைசி காலத்துல வேண்டிக்கோ, அந்த காலம் வேண்டிக்கோங்கிற. அப்ப வேண்டிக்கோனாக்கா நான் எப்படி இதை எனக்கு எப்படி பண்ண முடியும் அது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். அதுக்காக தான் அந்த காலைக்காக பிரயாண காலை, நம்ம வாழ்நாள் முழுசும் நல்ல காரியம் அந்த காலையை நினைச்சுக்கணும்னா பிரயாண காலையை நினைச்சிட்டு நல்லபடியா பண்ணிட்டு வரணும். ஓகே. இது உடல் இயல்பு முடிவில்லாமல் மாறக்கூடியது என்று அறியப்படுகிறது. பிரபஞ்சம் என்பது உயர்ந்த இறைவனின் அண்ட வடிவமாகும்.
மேலும் நான் இறைவன் சூப்பர் சொல்லாக இருக்க குறிப்பிடப்படுகிறேன். ஒவ்வொரு உருவத்தின் இதயத்திலும் ஒவ்வொருத்தையும் நான் இருக்கேன். ஓகே, முதல்ல வந்து இப்போ இந்த பட்டர்ஃப்ளை படம் எதுக்கு போட்டிருக்கேன்னா, பட்டர்ஃப்ளை என்ன பண்ணும், முதல்ல ஒரு சின்ன முட்டை போட்டுருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் அந்த முட்டையானது இந்த மாதிரி ஒரு பூச்சியா வருது, லார்வா ஸ்டேஜில் வருது, புழுவா மாறுது. அந்த புழுவுக்கும் அந்த முட்டைக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்புறம் இந்த லார்வா வந்து என்ன பண்ணுது, நிறைய அந்த இலையெல்லாம் பிச்சு தின்னுபிட்டு அது வந்து ஒரு தனக்கு மேலே ஒரு தன்னோட எச்சலால் அந்த வாயில் வர சலைவாவால் ஒரு கூண்டு மாதிரி கட்டு கக்கூன்னு மாதிரி ஒரு பியூப்பா ஸ்டேஜ் இந்த மாதிரி அப்படி உட்காந்துரும். அந்த மாதிரி உட்கார்ந்த உடனே அதுக்குள்ளே என்ன ஆகும், இந்த புழுவிலேருந்து எல்லா மாற்றங்களும், புழுல எல்லா பட்டர்ஃப்ளைக்கு வணங்குற அத்தனையும் அந்த புழுல இருக்கு பார்ட்ஸு. அதெல்லாம் வந்து இப்போ பெருசாக இருக்கிறதுல சுருங்கி ரெடியூஸ் ஆகிக்கும். அப்புறமா அவருக்கு எதெல்லாம் வந்து விங்ஸ் எல்லாம் டெவலப் ஆகல, அதெல்லாம் நல்லா டெவலப் ஆகி எல்லா மாற்றங்களும் இந்த கக்கூனில் இந்த பியூப்பா ஸ்டேஜில் அது நடந்துட்டு இருக்கும். அது நடந்த உடனே ஒரு ஸ்டேஜில் அது நல்லா வளர்ந்த உடனே அந்த மேலே இருக்குது அந்த கக்கூன், அது மேலே இருக்கிற மெம்பரேனை பிச்சுட்டு பிரேக் பண்ணிட்டு வெளியில் பட்டர்ஃப்ளையாக வரும். ஸோ இந்த பட்டர்ஃப்ளைக்கும் எதுக்கும் ஏதாவது சம்மந்தமா, இந்த பட்டர்ஃப்ளைக்கும் இந்த புழுவுக்கும் ஏதாவது இது இருக்காது சம்மந்தமான என்ன லுக் வைஸ், அப்புறம் இந்த பியூப்பாவுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வாழ்நாட்டில் வாழ்நாளில் நம்மளாம் எல்லாம் மாறி வரும். நம்மளாம் குழந்தையா இருந்தோம், அப்புறம் பெரியவாளானோம், இப்போ வயசான காலத்தில் இப்படி இருக்கோம். இதுக்கப்புறமா என்ன ஆகும்னு தெரியாது. எல்லா சிஸ்டமும் டவுன் ஆகிடுச்சுன்னா அப்புறம் 1 by 1 பகவான் கிட்டக்க போக வேண்டியதான். ஸோ அது மாதிரி நம்ம எதுக்கு சொல்கிறேன், பௌதிக உலகத்துல எல்லா மாற்றங்கள் இருந்தது. ஆனால் நம்ம இதயத்தில் இருக்கிற ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுமே மாற்றமே இருக்காது. இந்த புழு முட்டைக்குள்ள வர செய்யும் அதே ஆத்மா பரமாத்மா தான் இருந்தார். இந்த பட்டர்ஃப்ளையா வர செய்யும் ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்கு. உலகத்துல 8,40,000 32,000 8,40,000 உயிர்வாழிகள் இருக்கு. ஒவ்வொருவருடைய இதயத்திலையும் அவாவாளுக்கு உண்டான ஆத்மாவும் பிளஸ் பரமாத்மா எல்லாருடைய இதயத்திலையும் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இது எக்ஸ்பிளனேஷன். எஸ்மா 8.5 படிங்க கமலம். எஸ் மாதாஜி. அந்தகாலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஹ பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயஹ. நான் இதுல வந்து இந்த 8.4 ஸ்லோகம் சொல்லும்போது அதுல வந்து அதிபூத்தன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த முதல்ல படிச்சோமே, அவ கேட்கறது அதிபூதங்கிறதுனா என்ன அர்த்தம், ஜட இயற்கை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. ஜட உடல்கள் பொதுவாக 6 நிலைகளை கிடைக்கின்றன, பிறக்கின்றன, வளர்கின்றன, சிறிது காலம் வாழ்கின்றன, இனவிருத்தி செய்கின்றன, தளர்கின்றன, அப்புறம் பின்னர் அழிகின்றது. இந்த மாதிரி ஜட இயற்கைக்கு அதிபூத எனப்படும். புரியுதுதான்? ஜட இயற்கையில பல மாற்றங்கள்லாம் சேர்ந்து வருதுல, இதுக்கு பேர் தான் அதிபூதம். அது 8.4க்கு அது ஆப்டது. 8.5 படிச்சாச்சு. மேலும் அந்த காலேச்ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் ய பிரயாதி ச மத்பாவம் யாதினாஸ் எத்ர சம்சயக. மேலும் தனது வாழ்நாளில் இறுதியில் காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. கடைசி காலத்துல அவரை வந்து நீ லைஃப் ஃபுல்லாவும் ஒன்றும் பண்ணாட்ட கூட கடைசி காலத்துல போய் நாராயணான்னு சொல்லிட்டு எப்படி அவரை வந்து இது பண்ணிட்டார். நேற்றுக்கு தான் படித்தோம் இல்லையா, நேற்றுக்கு படித்தோமா என்னைக்கு படித்தோம், அஜ்மீலா இன்னைக்கு படிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். அவர் வந்து அந்த ஸ்லோகம் அந்த கதையில வருது. அந்த மாதிரி கடைசி காலத்துல நாராயணான்னு தான் பிள்ளைய கூப்பிட்டதுனால அவரை வந்து கிருஷ்ண பகவான் வந்து அவரை காப்பாற்றி அவரை கொஞ்ச நாளைக்கு வாழ வச்சு அவருக்கு கிருஷ்ணரை பற்றி அவர் தெரிஞ்சுட்டு அப்புறம் டைரக்டா அவர் கோலோகம் இருந்து அவனே போனார். 88 வயசு வரைக்கும் அவர் இந்த கிரகஸ்தரனா இந்த உலக வாழ்க்கையில தான் வாழ்ந்துருந்தார் ஜட இயற்கையில. ஸோ அதனால கிருஷ்ணரை நினைச்சாக்க கடைசி காலத்துல அதை பற்றி இதுவே விட அது இந்த ஸ்லோகத்தையும் உங்களுக்கு வேர்ட் பை வேர்ட் சொல்றேன். அந்த காலே வாழ்வின் இறுதி காலத்தில் ச கூட மாம் என்னை, மாம் எப்போதுமே மாம்னா சான்ஸ்கிரிட் வேர்டு மாம்னா என்னை, ஏவ நிச்சயமாக, ஸ்மரன் நினைத்து கொண்டு, முக்த்வா விடுபடுபவன், கலேவரம் உடலே, அந்த இடத்துல பார்த்துக்கோ கலேவரம் உடலே, எவன் ஒருவன், பிரயாதி செல்கிறான், ச அவன், மத்பாவம் என்னுடைய இயற்கையை, யாதி அடைகிறான், ந இல்லை, அஸ்தி இதில், அத்ர இங்கே, அத்ரனா இங்கே,
அத்திரனா அத்திர சம்சயக சந்தேகம் சந்தேகமே இல்லை. ஓகே, அதனால இந்த ஸ்லோகம் உங்களுக்கு இப்போ வேர்டு பை வேர்டு மீனிங் தெரிஞ்சுட்டு நீங்கள் இதை வந்து கிருஷ்ண முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வுடன் தனது உடலை நீக்கும் எவரும் உடனடியாக பரமபுருஷரின் திவ்யமான இயற்கைக்கு மாற்றப்படுகிறார்கள். மரத்தை போல படிவாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யர் அறிவுறுத்துகிறார். நம்ம வந்து இந்த லைஃப்ல வந்து மரம் எப்படி அதை வெட்ட ஏதாவது அதால இதுங்க முடியறதா? ஒண்ணுமே பண்ண முடியல. மரம் இல்லையா, பாவம் இல்லையா? அந்த மாதிரி மரத்தை வெட்டு போல அந்த மாதிரி நம்ம பணிவா இருக்கணும். அதை கலையெல்லாம் உடச்சி விடுறோம், எல்லாம் பண்றோம். ஏதாவது நமக்கு அது இதுங்கிறது அது மறுபடியும் துளுத்து நமக்கு நிழல் கொடுக்கறது, காய் கொடுக்கறது, கனி கொடுக்கறது எல்லாம் தான் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி நம்ம பணிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு பகவான் ஆசைப்படுறாரு. ஸ்ரீமத் பாகவதத்துல 7.72.7ல ஒவ்வொரு கணத்திலும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் இது நமக்கு ஏதோ பர்மனண்டா இங்க லீவ் பண்றதுக்காக வந்திருக்கோம், நான் மரணம்ங்கிறதுலாம் நமக்கு கிடையாதுன்னு நினைச்சிருக்கோம். கிடையாது. நம்ம வந்து இந்த உலகத்துல டெம்பரரியா வாழறதுக்கு வந்திருக்கோம். டெம்பரரியா வீடு எடுத்துட்டு இருக்கோம், டெம்பரரியா கார் வாங்கியிருக்கோம், டெம்பரரியா எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கோம், இல்லை குழந்தை குட்டிகளோட நம்ம இருக்கணும்னு ஆசைப்பட்டு பண்றோம். எல்லாம் டெம்பரரிங்கிறத நம்ம மனசுல வச்சுட்டு தான் நம்ம வாழணும். ஹம்பிளா இருந்துட்டு இருக்கிற காலத்தை நல்லபடியா வாழணும்ன்றத தீர்மானம் பண்ணிக்கணும் நம்ம. அதனால இந்த மாதிரி பிறப்புன்னு இருந்தா இறப்பு இருக்குங்கிறது தெரியும். ஆனா அந்த இறப்புங்கிறது நமக்கெல்லாம் இப்போ கிடையாதுன்னு நினைச்சிருக்கோம். இந்த நிமிஷமும் வரலாம், இன்னைக்கும் வரலாம், நாளைக்கும் வரலாம், நாளைக்கும் வரலாம், 100 வயசுக்கு மேலேயும் வரலாம், எப்ப வேணாலும் வரலாம். அதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. இது பாகவதத்துல சொல்லியிருக்கு. எஸ்மா 8.6 படிங்க கமலாஜி. மாதாஜி. எஸ் மாதாஜி. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் தஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவைத்தி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதஹ. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. எம் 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 வாபி ஸ்மரன் பாவம் தைஜத் எந்தே கலேவரம் தம் தம் ஏவைத்தி கௌந்தேய சதா தத் பாவித்த. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் நினைக்கிறான். அவன் சாகரிச்சே ஐயோ இந்த பரத் மகாராஜ் என்ன பண்றார், தன்னோட இந்த மான்குட்டியை வச்சுட்டு வளர்த்துட்டு இருக்காரு இல்லையா, அவர் பண்ணிருச்சு அந்த மாடை நினைச்சுட்டு அவர் உயிரை விடுறார். அதனால அவருக்கு அடுத்த பிறவி மானா போயிடுது. நம்ம யார் இந்த குழந்தை குட்டிகள்லாம் என்ன இந்த குழந்தைய பார்த்துக்கணுமே, இது யார் பார்த்துப்போ அப்படின்னு நினைச்சிட்டு தான் அடுத்த பிறவி அந்த குழந்தையாவே நம்ம பிறப்போம். அதனால நம்ம லாஸ்ட் மினிட்ல பகவானை நினைச்சிருந்தோம்னாக்க நமக்கு மறுபிரிவே கிடையாது. இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கிறத நம்ம நினைச்சிட்டு உயிரை விட்டோம்னா அதே தான் கண்டிப்பா பிறப்போம். நாயை நினைச்சுன்னு போறதா நாய் வீட்டில் ஃபேத்ஃபுல் அனிமல் வீட்டில் தான் வச்சுன்னு எல்லாம் பண்றோம். ஐயோ பாவம் அந்த நாயை யார் பார்த்துப்பா, நான் தான் கேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு நாயை நினைச்சிங்கன்னா அடுத்த ஜென்மம் நமக்கு நாய். அதனால நம்ம எதை நினைச்சுன்னு உயிரை விடுறோமோ அதுதான் நமக்கு அடுத்தது. தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ணரை எண்ணியவாறு உடலை விடுபவர் பரமபுருஷனின் திவ்யமான இயற்கையை அடைகிறார். மற்றவர்கள் அடைய முடியாது. பரத மன்னர் மிகச்சிறந்த நபராக விளங்கிய போதிலும் வாழ்வின் இறுதியில் ஒரு மானை எண்ணியதன் விளைவாக மறுபிரிவில் மானின் உடலை ஏற்க இருந்தது பரத் மகாராஜ். அதனால்தான் அவருக்கு மானு உடல் கிடைச்சு அப்புறம் மானா பிறந்துட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அவர் வந்து நல்ல இதுல மறுபடியும் இன்னொரு ஜென்மம்னு இருந்து அது நல்ல இதா பிறந்து அப்புறமா அவர் கிருஷ்ணத்தை போயிட்டார். ஏன்னா மற்ற நாள்லாம் அவர் கிருஷ்ணரை நினைச்சிருக்கார். அதனால அவருக்கு அந்த ஜடபரதருக்கு இப்போ ஜடபரதரை பற்றி அவரோட வாழ்க்கை வரலாறு பார்க்கலாம். ஜடபரதருக்கு ஒரு பரத மகாராஜா துறவரம் மேற்கொண்டு கானகம் சென்றார். அவர் வந்து வீட்டை விட்டுட்டு கிரகஸ்தராக இருந்தார். அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு கானகம் போறார். தன் வாழ்வில் தவ வாழ்வில் அங்கே உட்காந்து தவங்கள்லாம் பண்ணிட்டு யாகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு மானினோட இதனால தொடர்பால மறுபிரிப்பி மானாக பிறக்கிறார். மானோட தொடர்புனா என்ன அர்த்தம்னா ஒரு ஆத்தங்கரையில ஒரு பிரெக்னென்ட் மான் வந்து வருது. அந்த மானை வந்து துரத்திட்டே ஒரு சிங்கம் ஓடி வருது. அது ஓடி வந்தோடனே அது அவரை போய் பிடிச்சி அந்த அம்மா மானை கடிச்சு குதிரை போட்டுருச்சு. அந்த சமயத்துல இந்த அம்மா மான் டெலிவரி ஆயிடுது.
அது பிறகு டெலிவரி ஆனதும் அந்த குழந்தை குட்டிமான் பிறந்துட்டு அந்த குட்டிமான் பார்த்தா அம்மாவை செத்து போயிட்டான் மாமா. அதனால இது யாரு பாப்பா, இது யாரு பார்த்துப்பான்னு சொல்லிட்டு இவர் எடுத்துன்னு வந்து அந்த மானை பக்கத்துல வச்சுட்டு அதை வளர்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு அந்த காலம் வந்துட்டு அந்த காலம் வர சமயத்துல அவர் அந்த மானை, ஐயோ நான் இருக்கிற வரைக்கும் இந்த மானை பார்த்துட்டேன், இனிமே யாரு பார்த்துப்பா இந்த மானை அப்படின்னு சொல்லிட்டு உயிர விட்டார். அதனால அவருக்கு அடுத்த பிரிவு மானாக போச்சு. ஓகேயா? மானின் உடலை எடுத்தப்புறமா அவர் மறுபடியும் வைத்து உடலை தொடர்ந்து மீண்டும் மறுபடியும் மறுபிரிவு கிடைச்சது. அப்போ அங்கிரசா முனிவரின் பிராமண குலத்துல போய் பிறக்கலாம். பகவானின் கருணையால் இதெல்லாம் அடுத்த கதை. அப்புறம் மாதா பிறந்ததுக்கு அப்புறமா பகவானின் கருணையால் முதுபிரிவில் பகவானோடதுனால முன்னாடி என்ன பண்ணுவாங்கிறது அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு. மன்னர் ரகுகணரின் பல்லக்கை தூய ஜடபரதர் சுமந்து செல்லுதல், வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்வதை பார்த்து ஜடபரதர் அதை வந்து அந்த எறும்பை கூட மிதிக்கக்கூடாது அப்படின்ட்டு பல்லக்கு கோணலாக சென்றதால் மன்னர் ஜடபரதர் வாக்குவாதம். ஜடபரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கூறினார். ஸோ இதெல்லாம் ஆஃப்டர் அந்த மானாக பிறந்ததுக்கு அப்புறம் நடந்த ஸ்டோரி. எஸ்மா 8.7 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மரயுத்ய ச மய்யர்பித மனோபுத்தி மாம் ஏவஷ்யஸ்ய சம்சயः. எனவே அர்ஜுனா, ஒரு நிமிஷம், என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீர் என்னையே அடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. புரியுதா? அதனால வந்து என்னை நினைச்சிட்டு நீ உனக்கு கொடுத்த கடமை என்ன? நீ சத்திரியன், உனக்கு போர் புரியுறது தான் உன்னோட கடமை. அந்த போர் புரியுறது நீ போய் பண்ணிட்டு எனக்கு அனுப்பிச்சு நீ செய்கிற உனக்கு ரிசல்ட்டை பற்றி நீ கவலைப்படாத, ரிசல்ட் நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்தி நீ போரிடுவாயாக அப்படின்னு அவருக்கு இது கொடுக்குறார், அட்வைஸ் கொடுக்குறார். இந்த அறிவுரை பௌதிக செயல்களில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மிக முக்கியமானதாகும். பௌதிகனா மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்கிற நம்மள மாதிரி இருக்கிறவர்களுக்கெல்லாம் முக்கியமானதாகும். விதிக்கப்பட்ட கடமையையும் தொழிலையும் விட்டு விடும்படி கூறவில்லை. கடவுள் சொல்லவே இல்லை. நமக்குன்னு கொடுத்த இதை விட்டுட்டு எப்போதும் உட்காந்துட்டு நீங்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லவே இல்லை அவர். அதனால அவற்றை தொடர்ந்து செய்து கொண்டே கிருஷ்ணரையும் நினைச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுக்கு நமக்கு காத்தால ஒரு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் வேணும். இல்லை ஃபுல் டேக்கும் 1 மணி நேரம் வச்சுக்கோ. ஸ்ப்ளிட் பண்ணி 1/4 மணி நேரம் போட்டால் கூட வச்சுன்னு பண்ண முடியும். தெர் இஸ் a will, there is a way. மனசுன்னு நம்ம ஒன்று வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அது நிச்சயமா பண்ணிடலாம். கிருஷ்ணலோகத்திற்கு ஒருவன் அதனால மாற்றப்படுவான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நம்ம கடமையை செஞ்சுருக்கோம். கடமையை எப்போ பார்த்தாலும் இதான் வேலை, எனக்கு சாப்பாடு பண்ணணும், இந்த குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இப்படியே தான் பேரண்ட்ஸ் பேசிகிட்டே இருக்கா. ஆனால் உனக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிண்டு அந்த டயத்தில் எக்ஸசைஸ் பண்ணி அது நம்ம உடம்பை ஃபிட்டாக வச்சுக்க வேண்டாமா, அந்த மாதிரி பண்ணிட்டு அந்த சமயத்தில் பண்ணிட்டு பகவானுடைய நாமத்தையும் கொஞ்சம் உச்சரிச்சுட்டு பாகவதம் பகவத்கீதை இதெல்லாம் வந்து சொற்பொழிவாற்றா இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுண்டு இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு தான் இருக்கணும், பண்ணாமல் இருக்கக்கூடாது. சரி, கடமையை செஞ்சுட்டு இதெல்லாம் பண்ணணும்னு தான் சொல்ல, கடமையை விட்டுட்டு பண்ணணும்னு சொல்லவே இல்லை அவர். என்னைக்கு எந்த இதுலையுமே சொல்லலை அவர். எஸ்மா 8.8 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அப்யாச யோகயுக்தேன சேதசா நான்யகாமினாம் பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயன். பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இந்த வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பரதனை நிச்சயமாக என்ன அடைவான். ஓகே, எப்போதும் என்ன நினைச்சுக்கோங்க. எப்போதுமே மனசுல என்ன நினைச்சிருந்து கான்சென்ட்ரேட் பண்ணி எப்போதுமே இந்த பயிற்சியில பிறழாமல், அதாவது ஒரு டைட்டில் வச்சு பண்ணணும் அப்படின்னு நினைச்சு மாத்திக்காம அதே மாதிரியே பண்ணிட்டு நிச்சயமாக அவரை அடைய முடியும். இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல வந்து இது வந்து அஜ்மீரா அந்த அவர் வந்து விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து அவரை காப்பாற்றி விட்டா இல்லையா. அது 88 இயர்ஸ் வரைக்கும் அவர் வாழ்ந்தார். அவர் கடைசி அதுக்கப்புறம் 80 இயர்ஸ்க்கு அப்புறம்
நாராயணான்னு சொன்னதால விஷ்ணு தூதர்கள் வந்து அவரை காப்பாற்றினார் அவரோட சாவு மரண காலத்துல. அப்போ அந்த சமயத்துல இவரெல்லாம் வந்து காப்பாத்தினால அவர் வாழ்ந்தார். அப்போ அந்த வாழ்ந்த காலத்துல அவர் என்ன பண்ணார், கிருஷ்ணரை பத்தி எல்லாமே நல்லா டீட்டெயில்டு ஸ்டடி பண்ணி அவரை எப்போதுமே டெய்லி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தார். அதனால என்ன ஆச்சு, அப்படி பண்றதுனால அவருக்கு கிருஷ்ணலோகம் போறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு. இந்த கதை இதுதான் இந்த கதை. இந்த கதை சொல்லிடலாமா? கன்னியாகுப்சா என்னும் ஊரில் அஜாமிலன் என்றொரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு வேசியை மனம் புரிந்து கொண்டு பிராமண குணங்கள் அனைத்தையும் இழந்தான். அவன் வந்து ஒரு பிராமணன் வந்து பிராமணனா இருந்தா பரவாயில்ல, அவன் வந்து ஒரு வேசியை போய் கல்யாணத்தை பண்ணிவிட்டான். அதனால அவன்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் பிராமண குணங்கள் எல்லாம் போயிடுச்சு. மனைவி மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்கிறான், கொள்ளையடித்தான், சூதாடுதல், ஏமாற்றுதல் என அனைத்து வகையான பாவச் செயல்களிலும் ஈடுபட்டவாறு தனது வாழ்வில் 88 ஆண்டுகளை கழித்தான். எத்தனை வருஷம் ஓட்டினா? 88 வயசு அந்த மாதிரி ஓட்டினான். அவனுக்கு 10 மகன்கள் இருந்தார்கள். கடைசி மகன் பெயர் நாராயணன். அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிலன் அதிக பற்று கொண்டான். அன்பின் மிகுதியால் அந்த குழந்தையை எப்போதும் குஞ்சி குலாவி, நாராயணா இங்கே வா, நாராயணா நீ சாப்பிட்டியா அப்படின்னு எப்போதும் அவனை கூப்பிட்டுட்டே இருப்பார். அது அழைத்து அவனது நினைவாகவே வாழ்ந்தார். தனக்கு மரணம் வருவதை நெருங்குவதை கூட அவர் உணரவில்லை. அவரை தனக்கு டெத்து வரப்போறது அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியல. இந்த பிக்சர் என்ன போட்டிருக்குன்னா, மது மயக்கத்திலிருந்து ஆணும் பெண்ணும் உறவு கொள்வதே அஜாமிலன் காணுகிறார். இங்க 2 பேரும் ஒரு மது மயக்கத்துல பண்றதை பார்த்துட்டு அவரும் அந்த மாதிரி மாறிட்டு. ஸோ ஒரு நாளைக்கு அந்த மாதிரி அவருக்கு மரண நேரம் வந்துட்டுன்னு கொடுத்தா மறந்துட்டார். ஒரு நாளைக்கு அஜாமிலன் பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய யமதூதர்கள் கையில் பாசக்கயிற்றுடன் வருவதை கண்டார். அதனால் கலக்கமடைந்த தன் மகன் நாராயணனை கூப்பிட்டு நாராயணா என்று பலமாக அழைத்தார். அஜாமிலன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமில்லாமல் இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து அஜாமிலனின் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்களை தடுத்தார்கள். ஓகே, யமதூதர்கள் வந்த உடனே அவன் பார்த்துட்டு பயந்துட்டு தான் பிள்ளைய கூப்பிடுறான். பயத்துல அஜாமிலன் வந்து நாராயணா அப்படின்னு கூப்பிடுறார். நாராயணா அவர் கூப்பிட்டதும் யமதூதர்கள் விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து அவரை காப்பாற்றி. யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் நிறைய வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்தது. யமதூதர்களுக்கு யமராஜர் வழங்கிய அவளுக்கெல்லாம் யமராஜர் வந்து வழங்கிய அறிவுரை பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம் யமராஜரிடமிருந்து பாதுகாப்பு. ஸோ யமதூதர்களுக்கும் விஷ்ணுதூதர்களுக்கும் நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன் உயிரிழுக்கும் முழு முதற் கடவுளுக்குமான இடையிலான உறவை பற்றிய தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிஞ்சது. அப்பதான் அவருக்கு அந்த மத கோட்பாடுகள் புரிஞ்சுது. அது வரைக்கும் அவருக்கு தெரியல. அவர் இப்போது ஒரு முழுமையான தூய பக்தர். எனவே அவர் செய்த பாவச் செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின் வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். இந்த பிக்சர் அங்கேயும் போட்டிருந்தேன். அந்த காலையில அதே பிக்சர் தான் இங்கேயும் போட்டிருக்கேன். அதுல ஏறிண்டு வைகுண்டத்துக்கு அவர் போறார். ஓகே, எஸ்மா 8.9 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனுரணியாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசஹ பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். அவரை சும்மா ஏதோ தியானம் பண்ணுங்கிறால ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பரம புருஷனை நினைச்சுக்கணும். ஐயோ, இந்த மாதிரி சுப்ரீம் காட், அவருக்கு மதம் எந்த மதமுக்கும் அவர் கிடையாது இல்லையா. 4 மதம் இருக்கு, பிராமணர், சத்திரியன், வைசியர் அண்டு சூத்ரன். 4 இந்த இதுல எதுலையுமே கிடையாது. எல்லாருக்கும் அவர் பொதுவாக தான் இருக்கார். அவருக்குன்னு ஜாதி தனியா கிடையாது. அதனால அவரை மனசுக்குள்ள நம்ம வச்சுட்டு பண்ணணும். பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து கவின்னு வருது. முதல்ல ஸ்டார்டிங்கே கவின்னு வருது. இதில் கவி என்று அழைக்கப்படுகிறார் பகவானை. ஏன் கவிங்கன்னா அவர் கடந்த நிகழற எதிர்காலத்தை அத்தனையும் அறிந்தவர் என்பதால் எல்லாம் அறிந்தவர் ஆவார்.
ஜீவாத்மாவின் அளவு முடியின் நுனியில் 10,000ல் 1 பங்கு ஆகும். அதுவும் இதில் இம்பார்ட்டன்ட். சரியா? கவிங்கிற வார்த்தை இம்பார்ட்டன்ட் வச்சுக்கோங்க. பூமி பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள். பூமி பசு வடிவம் பெற்று பிரம்மாவின் முன் தன் கண்களில் கண்ணீர் வடித்தாள். பின்னர் பிரம்மா விஷ்ணுவிடம் பிரம்மாவுக்கும் ஒரு செய்தி அனுப்பும்போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். பிரம்ம தேவர்களை நோக்கி செய்தியை தெரிவித்தார். இது பிரம்மா அவர் விஷ்ணுவை கிருஷ்ணரை வழிபடுறார் அப்படிங்கிறதுக்கு. இது சிவன் விலாசி வகை முதல் 4 பிரிவுகள் பல்ராம் பகவானிடம் தோன்றியவை. வசுதேவர், சங்கர்ஷணன், பிரத்யும்னான், அனிருத்தா. ஓகே. பிரபல வெளிப்பாடுகளின் முழுமையாக ஆற்றல் மிக்கவை. வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. அதுக்காக இந்த படம் முடியும். ஓகே. 8.15 படிப்போம் கமலாஜி. Yes, Mataji. माम् उपेत्य पुनर्जन्म दुःखालयम् अशाश्वतम् न पुनवन्ति महात्मानः संशीतिं परमां गताः. மத்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டார்கள். பியோர் டிவோட்டிஸ் எல்லாம் திரும்பி வரமாட்டா. அவற்றை ஏற்கனவே அவள்லாம் அதை அடைஞ்சதுனால அங்கே தான் இருப்பா. ஓகே. 8.16 படி. Yes, Mataji. ब्रह्म भुवनाल् लोकाः पुनरावर्तिनोऽर्जुन माम् उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. 8.15 தற்காலிகமான ஜட உலகம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் என்னும் துன்பங்களால் நிறைந்துள்ளது. எனவே மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைந்து கோலோக பிருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணலோகத்தை அடைபவன் இயற்கையாகவே இங்கு திரும்பி வர விரும்புவது இல்லை. மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கியம். மகாத்மாக்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் நடக்கிறது. அது உயர்ந்த இலக்கியம். தேவலோகங்களை அடைபவர்கள் மீண்டும் பிறப்பிறப்புக்கு உட்படுகிறார்கள். பிரம்மலோகம், சந்திரலோகம் மற்றும் இந்திரலோகத்தை சேர்ந்தவர்களும் பூவில் மறுபடியும் பூவில் இருக்கு வீழ்ச்சி மரணம் வந்துட்டு இருக்கான். அதனால அனைத்தும் பிறப்பிறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்ததில்லை. என்னுடைய அவரான பகவானை போய் நம்ம அடைஞ்சாச்சுனாக்க நம்ம திரும்பி வர மாட்டோம். ஓகே. கலவரம் நிறைந்த ஸ்வர்க்கம், நரகமோ கொடுமையானது. இது கலவரம் நிறைந்த பூமி இல்லையா? இதெல்லாம் எல்லாத்துலேயும் இல்லாமல் நம்ம கிருஷ்ணரை பற்றி தியானிச்சுட்டு இதுக்கு போயிடலாம். மனித கணக்கின்படி 1000 மிருகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்றதே, அது போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றார்கள். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகிறார்கள். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகிறார்கள். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நிச்சயமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அத்தகையது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அப்பகுதி அழிவடைவதில்லை. இது கிருஷ்ணலோகம் இல்லையா? கிருஷ்ணரது உயர்ந்த ஆன்மீக சக்தி திவ்யமானதும் நித்தியமானதுமாகும். ஜட இயற்கையின் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டது கிருஷ்ணரது உயர்ந்த சக்தி. 8.20 அது 8.21 24 அது. ஓகே. 24 படிப்போம். Yes, Mataji. Agni Jyotir Aha Shuklah Shanmasa Uttarayanam Tatra Prayata Gachanti Brahma Vido Janaha. ஓகே. இது படிக்கிறதுக்கு இந்த 8.20 படித்தோம் இல்லையா? இந்த 20க்கு அப்புறம் 21 ஸ்லோகம் சொல்லலை. நான் அது மீனிங்கை மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது எப்படின்னா, எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதுமாகவும் வேதாந்தங்கள் கூறுகின்றனவோ
எது பரமகதியாக அறியப்படுகிறதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அதுவே எனது உன்னதமான இருப்பிடம்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஓகே, கோலாக்கல விருந்தாவனம் என்று அறியப்படும் கிருஷ்ணரின் இந்த பரம இருப்பிடம் சிந்தாமணி கற்களால் செய்யப்பட்ட மாளிகைகளை உடையது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஸ்லோகம் படிக்காத வேறு உங்களுக்கு அதனோட கண்டென்ட் மொத்தம் சொல்றேன். 8.21 எப்படின்னா, கோலாக்கல அந்த விருந்தாவனம் சொல்ல அது எப்படி இருக்கு, அங்க இருக்கிற மாளிகைகள்லாம் சிந்தாமணி கற்களால் கட்டப்பட்டிருக்குது. விரும்பும் உணவினை வழங்கும் கற்பக மரங்களும் இருக்கிறது. இங்கே அளவின்றி பால் சுரக்கும் சுரபி பசுக்களும் அங்கே இருக்கின்றன. அந்த உன்னத இருப்பிடத்தில் பல்லாயிரக்கணக்கான லட்சுமிகளும் பகவான் சேவை நிறைய லட்சுமிகள்லாம் இருந்து பகவான் சேவை செய்யப்படுகிறார், அவருக்கு சேவை செய்கிறார். கோவிந்தா என்று அழைக்கப்படும் ஆதி புருஷனான அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். பகவான் புல்லாங்குழலை ஊதும் பழக்கமுடையவர். அவரது திவ்யமான ரூபம் அனைத்தும் உலகையும் கவரக்கூடியதாகும். அவரது கண்கள் தாமரை இதழ்களை போன்றவை. அவரது மேனி நிறம் மேகத்தின் நிறத்தை போன்றது. அவரது உடல் அழகு கோடிக்கணக்கான மன்மதன்களை மிஞ்சுவதாக அமைகிறது. அவர் மஞ்சள் நிற உடை உடுத்தி கழுத்தில் மாலை அணிந்து தலையில் மயில் தொகையை அணிந்துள்ளார். பிரம்ம சம்ஹிதையில் அவர் முழுமுதற் கடவுளின் இருப்பிடத்தை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்றும் அதுவே பரமகதி என்றும் கூறுகிறது. பிரம்ம சம்ஹிதத்தில் 1.3.11 அதுல சொல்லியிருக்கு. இப்போ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 24 and 25. 24ல என்ன சொல்லிருக்கு? பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நல்ல நேரத்தில் வளர்ப்பில் உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்கிறார். அந்த பரமனை அடைகிறார்கள். யாரையும் பரமனை நன்னா வேண்டிக்கிறவெல்லாம், டிவோஷனல் சர்வீஸ் நன்னா கிருஷ்ணர் பண்ணியிருக்கிறவெல்லாம் அக்னி தேவத்தின் ஆதிக்கத்தில் இருக்குமா அந்த 6 மாதம். ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்கள்ல சூரியனை நோக்கி வடக்கு செல்லும் 6 மாதங்களிலும் இந்த உலகை விட்டு அந்த பரமனை அடைகிறார்கள் அப்படின்ட்டு. 8.25 படிச்சவளோ கமலா? இல்ல, படிக்கணும். அதையும் படிச்சு. धूमो रात्रिस्तथा कृष्णः सन्माषा दक्षिणायनं तत्र चान्द्रमसं ज्योतिर् योगी प्राप्य निवर्तते. 24 இது தட்சிணாயனம் பத்தி பேசுறது. முதல்ல உத்தராயணத்தை பத்தி பேசுறது 24. இது 25 என்ன சொல்றது? புகையிலும் இரவிலும் தேய்பிரியிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகிறார்கள். எப்பெல்லாம் ராத்திரி தேய்பிரையில் சூரியன் தெற்கு நோக்கி போறது இல்லையா, தட்சிணாயன புண்ணிய காலத்துல அந்த மாதிரி போறவாள்லாம் மறுபடியும் மீண்டும் இந்த பிறவி தான் எடுப்பான். அதனால இந்த 6 மாசத்துக்கு உத்தராயண புண்ணிய காலத்துல போனா ரொம்ப விசேஷம். நேர அவளுக்கு மறுபிறவி கிடையாது. அதனால எல்லாரும் டேட்டு பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ணிட்டு எல்லாரும் உத்தராயணத்துல போகணுன்னு பிளான் பண்ண முடியாது. அவாவா பண்ண கர்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி அவளுக்கு எப்படியும் நான் எப்படி போகிறேனோ நீங்கள்லாம் எப்படி அவளுக்கு எப்படி உத்தராயணத்தில் போகிறோமோ தட்சிணாயணத்தில் போகிறோம். ஓகே, உத்தராயணத்தில் போனால் அங்கே போய் மீட் பண்ணிக்கலாம். தட்சிணாயணத்தில் போகிறதாச்சுனாக்கா இங்கே மறுபிறவின்னு எடுத்துட்டு இங்கே இந்த இன்பத் துன்பங்களில் 1-2 தான் இருக்கணும், ஏதோ ஒரு இடத்துல போய் பார்க்கணும். அதனால அதெல்லாம் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இப்போவே பகவானை பற்றி தியானிச்சுட்டு இருந்தாக்க நமக்கு அந்த மறுபிறவிங்க இல்லாமல் இருக்கலாம். ஓகே, கிருஷ்ண உணர்வில் உள்ள தூய பக்தனுக்கு திரும்பி வருவதற்கான பயம் இல்லை. 8.24 சொல்றேன். 8.25 என்ன சொல்றது? பூலோகவாசிகள் மரணத்தின் போது சந்திரலோகத்தை அடைகிறார்கள். காலப்போக்கில் பூவிலிருந்து திரும்புகின்றனர். உயர்வைப்பை சேர்ந்த ஆத்மாக்கள் சந்திரனில் உள்ளனர். அதாவது இதுல பண்ண முடியல அப்படின்னு இருக்கு இல்லையா, உத்தராயண புண்ணிய காலத்துல செத்துட்டு பண்ணாம தட்சிணாயன புண்ணிய காலத்துல இருக்கா இல்லையா, அவள்லாம் எங்க இருக்கா? சந்திரலோகத்துல உட்காந்துருக்கா. ஓகே, இப்போ அதை நான் உங்களுக்கு அந்த பர்ஃபெக்ட்ல உங்களுக்கு விவரமா படிச்சிருந்தேன். ஏன்னா அது அப்புறம் கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன்ல நீங்க கேட்பேன் இந்த கேள்வி. நான் அதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கும் வேணா டவுட் இருந்ததுன்னா கேட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம்.
8.24 and 25. Yeah. Yes. கவனிச்சுக்கோங்கன்னா, நெருப்பு, ஒளி, பகல், வளர்பிறை முதலியவற்றை குறிப்பிடும் போது ஆத்மாவின் பயணத்தின் ஏற்பாடு செய்யும் தேவர்கள் இதற்கு பின்னால் உள்ளார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மரணத்தின் போது மனம் ஒருவனை புதிய வாழ்வின் பாதையில் கொண்டு செல்கிறது. மேலே குறிப்பிட்ட காலங்களில் திட்டப்படியோ தற்செயலாகவோ ஒருவன் உடலை நீத்தால் அவன் அருவ பிரம்ம ஜோதியை அடைவது சாத்தியம். உடலை நீக்குவதற்கான நேரத்தையும் இடத்தையும் யோக பயிற்சியில் முன்னேறிய யோகிகளால் ஏற்பாடு செய்ய முடியும். மற்றவர்களால் இவற்றை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் மங்களகரமான நேரத்தில் தற்செயலாக உடலை நீக்க நேர்ந்தால் பிறப்பின் சுழற்சிக்கு திரும்ப மாட்டார்கள். ஆனால் அவ்வாறு நேராவிடில் மீண்டும் பிறப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. ஆனால் கிருஷ்ணவுடன் உள்ள தூய பக்தனுக்கு திரும்பி வருவதற்கான பயம் இல்லை. சுப வேளையோ அசுப வேளையோ தற்செயலாகவோ ஏற்பாட்டின் அடிப்படையிலோ எப்போது வேண்டுமானாலும் அவனும் உடலே விடலாம் அப்படின்னு 24வது ஸ்லோகம் இருக்கு. அப்புறம் 25வது ஸ்லோகத்துல ஸ்ரீமத் பாகவதத்தில் 3வது ஸ்கந்தத்தில் பல நோக்கு செயல்களில் யாகங்களில் நிபுணராக விளங்கும் பூலோகவாசிகள் மரணத்தின் போது சந்திரலோகத்தை அடைகிறார்கள் என்று கபில முனி கூறுகிறார். இவ்வாறு உயர்வு பெறும் ஆத்மாக்கள் தேவர்களின் கணக்குப்படி 10,000 வருடங்கள் சந்திரனில் வாழ்ந்து சோமரசத்தை அருந்தி வாழ்வை அனுபவிக்கிறார்கள். காலப்போக்கில் இவர்கள் பூவுலகிற்கு திரும்புகிறார்கள். நமது ஜட புலன்களால் முடியாவிட்டாலும் உயர்வைப்பை சேர்ந்த ஆத்மாக்கள் சந்திரனில் உள்ளவர் என்பதை இதன் மூலம் அறிகிறோம். ஓகே, இது 24 and 25 எப்போ செத்தாக்க நல்லது? உத்தராயண புண்ணிய காலத்தில். அதனால எல்லாரும் உத்தராயண புண்ணிய காலத்தில் சாகணும்னா அதுக்கு என்ன பிளான் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம், பண்ண முடியாது. அதுக்காக நம்ம நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கு போகிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணினா நம்ம கரெக்டாக அதுக்கு அமையும். அதையும் மீறிண்டு நல்ல காரியம் பண்ணிட்டுனா அதில் நம்ம முந்தின ஜென்மத்தில் பண்ண கர்மாவை அனுபவிச்சு தான் ஆனோம், வேறு வழியே இல்லை. இப்போ நல்லது பண்ணாக்க நமக்கு அடுத்த ஜென்மங்கிறதுக்கு நமக்கு உபயோகம். இப்போ ஏன் அனுபவிக்கிறோம் அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம என்னென்ன பாவங்கள்லாம் போன ஜென்மம்னு ஒன்று பண்ணியிருக்கோம், அதனால தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் என்னென்ன பாவங்கள் பண்ணோமோ அதை அனுபவிச்சு தான் ஆனோம் அந்த கர்மாக்களை. அதனால தான் என்னதான் இவ்வளோதான் வசதி இருந்தால் கூட சில பேருக்கு நிம்மதியே இல்லையே, எனக்கு நிம்மதியே இல்லைங்க, அதனால நம்ம பண்ண கர்மாக்கள். சரியா? அதனால உத்தராயண புண்ணிய காலத்தில் போகிறது விசேஷம். அதனால இப்போ வீட்டில் உட்காந்து நம்ம யோசனை பண்ணி பார்ப்போம். பார்க்கறச்சு யாரெல்லாம் அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் பார்த்தாக்கா எல்லாருமே அப்படிதான் 90% தட்சிணாயணத்தில் தான் போகிறா. என்ன பண்ண முடியும், அவளுக்கு உடம்பு அப்படி இருக்கு, அவள் பண்ண பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தட்சிணாயணத்தில் நிறைய பேர் போயிருக்கா. அதனால ஒன்றும் தப்பு இல்லை, மறுபடியும் அடுத்த பிரிவின்னு ஒன்று எடுப்பாள். ஆனால் அவள் நல்லவன் வாழ்ந்துருந்தானாக்க அவள் சந்திரலோகத்தில் போய் இருப்பாள், நல்ல ஹை இதுவாகவே இருப்பாள். மறுபடியும் 100 பிரிவில் நல்லா பண்ணி அவளுக்கு போகிறது. Yes, 8.28 படிக்கலாம். Yes, Mataji. वेदेषु यज्ञेषु तपः चैव दानेषु यत् पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत्सर्वम् इदं विदित्वा योगी परं स्थानम् उपैति चाद्यम्. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பது இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். ஓகேயா? அதாவது பகவத்கீதையின் மீது நம்பிக்கை உள்ளவன் பகவத்கீதையை பக்தனிடம் இருந்தே கேட்க வேண்டும். அது பகவத்கீதை படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா நம்ம தனியாக உட்காந்து அந்த புத்தகத்தை வச்சுன்னு படிக்கக்கூடாது. ஏன் படிக்கக்கூடாதுன்னா, அது நம்ம படித்தா நமக்கு அதில் புரியாது. ஒரு அசோசியேஷனோட இருக்கணும், நமக்குன்னு ஒரு டீச்சரை வச்சுன்னு படிக்கணும். அந்த டீச்சருக்கு தெரிஞ்சுன்னா சொல்லிட்டுருவான், டீச்சருக்கு தெரியலன்னா யார்ட்டையே கேட்டு சொல்லிட்டேன்னு சொல்லுவான். எப்படியாவது அந்த மாதிரி ஒரு குரூப்பில் நம்ம ஃபார்ம் இப்போ அசோசியேஷனில் இருக்கும், ஒரு 10-15 பேரோட நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுறோம். நமக்கு ஒருத்தருக்கு தெரியலன்னா ஒருத்தர் சொல்லி கொடுத்துருவான். அது எப்போதுமே அசோசியேஷனில் இருக்கணும். ஓகே, இந்த சாப்டர் இதோட முடியுது. 28 ஸ்லோகமா? இது கோலோகா சார்ட் இருக்கு, இதெல்லாம் டீட்டெயில்ஸு அட்வான்ஸ் கிளாஸில் வரும். பட் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கோலோக விருந்தாவனா, மேலோகம், பூலோகம், பாதாள லோகம்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பற்றி டீட்டெயில்ஸ் இருக்குங்க. இது கிருஷ்ணர் லோகால கிருஷ்ணர் அவருக்கு பிரியமான மாடுகளோட அவர் இருக்கார்.
நம்ம அந்த இடத்துல போய் ஒரு புல்லாவான்னு பிறக்கணும்னு நம்ம வேண்டிக்கணும். அவருடைய மாடுதான் அவருக்கு இங்கே. அவன் அம்மாவோடையும் அங்கே வந்து இந்த விளையாடுது, இந்த லீலைகள் எல்லாமும் பார்க்கலாம். எல்லாமே அங்கே போய் கோலோக பிருந்தாவன் போனாக்க இது. ஓகே, இது முகுந்த மாலா சோஸ்திரம். இது விஷ்ணுத்விதீய பத பங்கஜ பஞ்சிராந்த மத்தியைவ மே விசது மானச ராஜஹம்ச பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை வரோதன இதோ ஸ்மரணம் புதஸ்தே. மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சுபம் கபம் வாதம் பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்து விட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் கிருஷ்ணரை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? அதுக்காக தான் அந்த மாதிரி என்ன செய்வது இதில் கேட்கறது. அதே அர்ஜுனன் கேட்கறது கேள்விதான். அதை வந்து அதுக்கு பதில் என்னன்னா, அதனால்தான் அந்த காலையில இருக்கிறதுக்கு பிரயாண காலையில நம்ம பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றோம். எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருந்தோம்னா கடைசி காலத்துல பண்ண முடியாட்டாலும் நம்ம பண்ணினது நமக்கு உதவி பண்ணும். ஓகே, அர்ஜுனனோட கேள்விகள். அப்புறம் இறப்புங்கிறதுக்கு இறுதி தேர்வு எப்படி மரத்தை அடைய முடியும்? தூய பக்தியே சிறந்தது, எல்லாவற்றுக்கும் தூய பக்தியே சிறந்தது. ஸோ மொத்தமாக ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை தினமும் ஒரு மாலையாவது ஜபிக்கிறேன் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு அதை ஜபிச்சுட்டு இருக்கோம் எல்லாரும். உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று சொல்லிடணும்னு நினச்சிருக்கேன். எல்லாரும் கேட்டிருந்தேன், அதுக்காக சொல்கிறேன். ஒரு சுதாமா கதை தான் சொல்கிறது, ரொம்ப ஒன்றும் பெருசாக சொல்லல. கிருஷ்ணனுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டு அவர். இவருக்கு குஷேலன்னு கூட சொல்லலாம். அவரை மன்னர் பரம்பரையில் வந்தால் கிருஷ்ணர் ஏழ்மையான அந்தர குடும்பத்தில் சுதாமா பிறந்தார். 2 பேரும் ஆனால் இத்தனை வேற்றுமையே இல்லாத 2 பேரும் பழகின்னு இருந்தார். 2 பேரும் ஒரு கல்வியை படிக்கணும்ட்டு ஆயக்கல்விகள் ஆயக்கலைகள் 64 கற்றுக்கிறதுக்காக சந்தீபினி இன்ஸ்டியூட் அப்படின்னு அந்த சந்தீபினி ஆசிரமத்தில் போய் அவெல்லாம் போய் படிக்கிறான். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு நாளைக்கு அவர் கொடுத்த ஒர்க்கை வந்து பண்ணலை. அதை பண்ணலேன்னதும் அவள் வந்து குருக்கள் வந்து இது போய் காட்டில் போய் சொல்லி பிடிக்கணுவா அப்படின்ட்டா. உடனே அவள் ஒய்ஃப் வந்து குருஜியோட ஒய்ஃப் வந்து ஏதோ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொடுக்குறா ஸ்நாக்ஸு. அதை எடுத்துட்டு அவள் போகிற காட்டில் போகிறச்சு. அப்போ போகிறச்சு அவருக்கு ஒரே பசி 2 பேருக்கும். அதில் சுதாமா வந்து தன்னோட தின்னுட்டு கிருஷ்ணரோட பங்கையும் பிரித்து திங்க ஆரம்பிச்சிட்டார். அவர் அப்படியே ஒரு பார்வை பார்த்தார். என்ன இருந்தாலும் கிருஷ்ணர் ஃப்ரெண்டாக இருந்தாலும் பகவானுங்கிறத மறந்துட்டார் இல்லையா? அவருக்கு கொடுக்க வேண்டிய பார்த்து அவருக்கு கொடுக்காத தான் வச்சுருந்தார். அன்னியிலேருந்து அவருக்கு கஷ்டம் வந்து ஏழ்மை நிலை வந்துடுச்சு. மனைவி குழந்தைகள் என்று ஆன பிறகு சுதாமாவின் வாழ்க்கை மிகவும் வறுமையில் கடந்தது. அந்த ஏழ்மையாக சிறு வயதில் நண்பனான கிருஷ்ணரை சந்தித்து உதவி கேட்கலான்னு அவள் ஒய்ஃப் சுதாமாட்ட அவள் ஒய்ஃப் சொல்றா. கிருஷ்ணரை பார்க்க செல்லும் போது வெறும் கையோட போகக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு துணியில கொஞ்சம் போற அவளை எடுத்துட்டு போறார். சுதாமையை பார்த்ததும் ஆனந்தம் அடைந்த கிருஷ்ணர் அவரை அன்புடன் தன் அரண்மனைக்கு அழைத்து சென்றார். அவரை பார்த்த உடனே உள்ளுக்குள்ளே என்டர் பண்ண விட மாட்டேன்ட்டா, இருந்தாலும் அவர் சந்தோஷமா உள்ள போகணுன்ட்டு ஓடிட்டார். அவர் கிருஷ்ணர் வந்து கூட்டிட்டு போயிட்டார். அவர் பாதங்களை அவரே தானே அலும்பி விட்டார், கழுவி விட்டார். அவர் கொண்டு வந்து அவளை வாங்கியிருந்தார். ஆனால் கிருஷ்ணரிடம் உதவி எதையும் கேட்கவில்லை. ஒன்று எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு எதுவுமே சொல்ல. கிருஷ்ணரை சந்தித்து விட்டு மீண்டும் திரும்பி வீட்டுக்கு வந்தார். அங்கு தன்னுடைய வீடு அரண்மனை போல மாறி இருப்பதையும் பொன் பொருள் குவிந்து இருக்கிறதையும் கண்டு ஆச்சரியமடைந்தார். தான் கேட்காமலேயே தன்னுடைய வறுமையை வாழ்வை அகற்றிய அந்த இறைவனுக்கு சுதாமா நன்றி கூறினார். பக்தி தொண்டில் பாதையை ஏற்பவர் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவை அடைவதன் மூலம் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நிச்சயமான உன்னத இடத்தை அவர் அடைகிறார். கிருஷ்ண உணர்வையும் பக்தி தொண்டையும் முக்கியமாக விளக்கக்கூடிய இந்த 7th and 8th சாப்டர்ல இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது போயிடுச்சு. ஸோ சுதாமாவை வந்து அந்த மாதிரி படி முன்னாடியே அந்த கதை தெரியும், நமக்கு ஒரு வாட்டி படிச்சாச்சு ஏற்கனவே. இது எதுக்கும் இந்த இடத்துல எதுக்கு சொன்னேன்னா, எல்லாமே அவர் கிருஷ்ணர் வந்து நமக்கு ஃப்ரெண்டாகவும் இருப்பார். அதே சமயத்தில் நமக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் அவருக்கு தெரியும், நமக்கு என்னென்ன நீடுன்னு. நீ இதை வேணும், ஐயோ எனக்கு இதை கொடுக்கலையே அதை கொடுங்கலேன்னு கேட்கவே வேண்டாம்.
நம்ம வேண்டி நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தா நமக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுவார். இந்த சாப்டர்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அந்த காலையில போறதுக்கு நம்ம ஃபுல் லைஃப்லயும் ப்ராக்டிஸ் பண்ணாக்க நமக்கு அது சௌரியமா இருக்கும். ஓகே, நான் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரு ரவுண்டு இது ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பத்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராமா ராம ராம ராமா ஹரே ஹரே. ஃபினிஷ் பண்ணட்டுமா மாதாஜி? சொல்லுங்களேன். ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்மயோகோ நாம அஷ்டமோத்யாயः. அஸ்மின் பராத்ம